வணக்கம். மார்ச் 19ஆம் தேதி இன்னைக்கான முதல் பதிவு. பங்குச்சந்தையில் நடந்த சில விஷயங்களை விரைவாக பார்க்கலாம். முக்கியமான தகவல், நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நம்ம சேனல்ல இருந்து எப்போதுமே ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. யூடியூப் சேனல் மட்டும் இல்லைங்க, மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மான இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், டெலிகிராம்ல இருந்து கூட நாம ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன்ஸ் வழங்குவதில்லை. மேலும் பணத்தை வாங்கிட்டு எந்த சேவையும் வழங்குவது இல்லை. பல போலியான குரூப் இயங்கிட்டு இருக்கு. தயவு செய்து ஜாகிரதையாக இருங்க. இந்த வீடியோவில் காட்டக்கூடிய அனைத்து கம்பெனிகளும் வெறும் இன்ஃபர்மேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே முதலீடு செய்யுங்கன்னு சொல்கிற வீடியோ கிடையாது. எந்த ஒரு முதலீட்லையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரியாமல் இன்வெஸ்ட் செய்யாதீங்க. ரிஸ்க் புரியலன்னா தயவு செய்து இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துருங்க. நம்ம ருபி டிரைவர் சேனலை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. சில இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் மற்றும் செய்திகள் விரைவாக பார்க்கலாம். நேற்று மார்ச் 18ஆம் தேதி ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் நெட் செல்லர்ஸாக இருந்திருக்கிறாங்க. 2051 கோடி ரூபாய்க்கு விற்பனை நடத்தியிருக்கிறாங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் நெட் பையர்ஸாக இருந்திருக்கிறாங்க. 2261 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. அதானி என்டர்பிரைசஸ் கிட்ட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி குறித்து. என்ன செய்தி? அதானி ஸ்டாக்ஸ் நேற்று ரெட்ல க்ளோஸ் ஆனதற்கு முக்கிய காரணம் யூஎஸ் அரசு அவங்க மீது விசாரணை நடத்தி வராங்கன்னு ஒரு செய்தி. அதே போல் மற்றொரு செய்தி, அதை ஒட்டியே தான் இன்னொரு செய்தியும் இருந்தது. யூஎஸ் அரசு அதானி குரூப் கம்பெனிஸ் மீது விசாரணை நடத்துகிறாங்க. லஞ்ச புகார் மீது அப்படின்ற மாதிரி லஞ்ச குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்துவதாக மற்றொரு செய்தி. இரண்டுக்குமே பதில் கொடுத்துருக்கிறாங்க. கம்பெனி என்ன சொல்லியிருக்கிறாங்க? டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் யூஎஸ்ஏ கிட்ட இருந்து இது வரைக்கும் எந்த நோட்டீஸும் இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் பதில் கொடுத்திருக்கிறாங்க அதானி என்டர்பிரைசஸ். இந்த கேள்வி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அதானி குரூப் கம்பெனிஸ் அனைவருக்கும் கேட்டிருக்கிறாங்க. அனைவரும் இதே பதில் தான் கொடுத்திருக்கிறாங்க. டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் குறித்து மணி கண்ட்ரோல்லேருந்து கிடைத்த ஒரு தகவல், டாடா சன்ஸ் அவங்க கைவசம் இருக்கக்கூடிய ஷேர்ஸில் சிலதை விற்பனை செய்வதற்கு முடிவு செய்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. 2.34 கோடி ஈக்விட்டி ஷேர்ஸ் விற்பனைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 0.65% ஸ்டேக். அவங்க விலை நிர்ணயித்திருப்பது ஒரு ஷேருக்கு 4001 ரூபாய். நேற்று க்ளோசிங் பிரைஸ்லேருந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது 4% டிஸ்கவுண்ட்டில் விலையை நிர்ணயித்திருக்கிறாங்க. இந்த டிரான்சாக்ஷன் வழி $1.1 பில்லியன் ஃபண்ட் ரைசிங் பண்ணுவதற்கான முயற்சின்னு சொல்லியிருக்கிறாங்க மணி கண்ட்ரோல் செய்தியில். டிசம்பர் மாத இறுதியில் பார்க்கும்போது டாடா சன்ஸ் கைவசம் கிட்டத்தட்ட 72.38% ஸ்டேக் இருக்கு. டாடா ப்ரொமோட்டர்ஸ் கைவசம் 72.41% இருக்கு. மிச்சம் இருக்கிறது டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப்பரேஷன் கைவசம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மணி கண்ட்ரோல் செய்தியில். சுந்தரம் கிளேட்டன் தற்போது அப்டேட் இருக்கு. மார்ச் 26ஆம் தேதி டிவிடெண்ட் குறித்து முடிவெடுக்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க. டிவிடெண்ட் அறிவிச்சாங்கன்னா அதற்கான ரெக்கார்ட் டேட் ஏப்ரல் 4. மோல்டெக் பேக்கேஜிங் உடைய ஷேர்ஸை ஐசிஐசிஐ ப்ரூடென்ஷியல் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கியிருக்கிறாங்க. மார்ச் 14ஆம் தேதி அவங்களுடைய ஸ்டேக்கை உயர்த்துறாங்க. 4.7%இருந்து 5.9% உயர்த்தியிருக்கிறாங்க. ஆர்பிபி இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் தற்போது அப்டேட் இருக்கு. சிப்காட் தமிழ்நாடு கிட்ட இருந்து அவங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு ஹோசூரில். அதோடைய மதிப்பு 94 கோடி ரூபாய் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆர்பிபி இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ். திலீப் பில்கான் தரப்பு அப்டேட் இருக்குது. அவங்களுக்கு மத்திய பிரதேஷில் வாட்டர் ரிசோர்சஸ் டிபார்ட்மெண்ட் கிட்டேருந்து கிடைத்த ஒரு ஆர்டர். அதோடைய மதிப்பு 413 கோடி ரூபாய். ஆர்கேன் கெமிக்கல் நேற்று நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பதாக சிஎன்பிசி டிவி 8 கிடைத்த தகவல். நேற்று இன்ட்ராடேல 6% அதிகரிச்சிருக்கு. க்ளோசிங் பேசிஸில் 3% அதிகரிச்சிருக்கு. என்ன காரணம் சொல்லியிருக்காங்க சிஎன்பிசி டிவி 8? கம்பெனியுடைய சப்சிடரி நிறுவனம் தான் அக்யூம் கெமிக்கல்ஸ். அவங்க புரோமைன் டெரிவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் உடைய உற்பத்தி ஆலையில் முதல் ஃபேஸை முடிச்சிருக்கிறாங்கன்னு அப்டேட் கொடுத்துருக்காங்க குஜராத் மாநிலத்தில். மாருதி சுசுகி தரப்பு அப்டேட் இருக்கு. கம்பெனிக்கு ராஜஸ்தான் ஜிஎஸ்டி அத்தாரிட்டி ஷோ காஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. 0.31 மில்லியன் ரூபாய் கட்ட சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஸ்வான் எனர்ஜி தரப்பு அப்டேட் இருக்கு. பிரிஹன் மும்பை முனிசிபல் கார்பரேஷன் கிட்ட இருந்து கிடைத்த ஆர்டர். அதோடைய மதிப்பு 156 கோடி ரூபாய். வெரிட்டாஸ் இந்தியா லிமிடெடுக்கும் அதே மாதிரி பிரிஹன் மும்பை முனிசிபல் கார்பரேஷன் கிட்ட இருந்து ஆர்டர் கிடைச்சிருக்கு. 156 கோடி ரூபாய் மதிப்பிற்கான ஆர்டர். அவங்களுக்கு தனியாக கிடைக்கல, அவங்களும் ஜெனசிஸ் இன்டர்நேஷனலுக்கும் சேர்ந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க வெரிட்டாஸ் இந்தியா லிமிடெட். அத்வைத் இன்ஃப்ராடெக் தரப்புல அப்டேட் இருக்கு. கம்பெனிக்கு 2 ஆர்டர்ஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த மதிப்பு 36.64 கோடிகள். யாருக்கிட்ட இருந்து? உத்தர் குஜராத் விச் கம்பெனி லிமிடெட் கிட்ட இருந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அத்வைத் இன்ஃப்ராடெக். குஜராத் கேஸ் மே 6ஆம் தேதி குவார்டர்லி ரிசல்ட் அறிவிக்க போறதாக சொல்லியிருக்கிறாங்க. கூடவே டிவிடெண்ட் குறித்தான முடிவும் அன்னைக்கு எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க குஜராத் கேஸ். ஆதித்யா பிர்லா சன் லைஃப் ஏஎம்சி தரப்பு அப்டேட் இருக்கு. ஆஃபர் ஃபார் சேல் வழியாக ப்ரொமோட்டர்ஸ் ஷேர்ஸை விற்பனை செய்வதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. முன்னவே நம்ம செய்தி பார்த்துருந்தோங்க. அவங்க ஸ்டேக்கை குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பப்ளிக் ஷேர் ஹோல்டிங் குறைந்தபட்சம் 25% இருக்க வேண்டும்னு செபியோடைய ரூல் இருக்கு. அதை எட்டுவதற்காகத்தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. இப்போதைக்கு ப்ரொமோட்டர்ஸ் கிட்டத்தட்ட 7% ஸ்டேக்கை விற்பனை செய்வதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. எந்தெந்த ப்ரொமோட்டர்ஸ்? ஆதித்யா பிர்லா கேபிட்டல் லிமிடெட் மற்றும் சன் லைஃப் இந்தியா ஏஎம்சி 2.03 கோடி ஈக்விட்டி ஷேர்ஸ் விற்பனை செய்வதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. அதாவது 7%.
டிமாண்ட் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கூடுதலாக 4% ஸ்டேக்கை விற்பனை செய்வதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. இன்றைக்கு மார்ச் 19ஆம் தேதி நான் ரீட்டைல் கேட்டகரிக்கு வந்து அவங்க சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணுறாங்க. நாளைக்கு மார்ச் 20ஆம் தேதி ரீட்டைல் கேட்டகரிக்கு சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணுறாங்க. முன்ன சொன்ன மாதிரி டிமாண்ட் கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் 1.28 கோடி ஈக்விட்டி ஷேர்ஸ் கூடுதலாக விற்பனைக்கு வரும். அதாவது 4.47%. ஸோ ஒட்டு மொத்தமாக 11.47% வரைக்கும் அவங்க ஷேர்ஸை விற்பனை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆதித்ய பிர்லா, சன் லைஃப், ஏஎம்சி என்ன விலை நிர்ணயித்திருக்கிறாங்க? ஃப்ளோர் பிரைஸ் 450. நேற்று க்ளோசிங் பிரைஸ்லேருந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது 5.25% டிஸ்கவுண்ட்டில் விலையை நிர்ணயித்திருக்கிறாங்க. நிபி லிமிடெட் தற்போது அப்டேட் இருக்குது. அவங்களுக்கு லாசன் அண்ட் டியூப்ரோ கிட்டேருந்து கிடைத்த ஆர்டர், அதோடைய மதிப்பு 22 கோடி ரூபாய். IOL கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபார்மா தற்போது அப்டேட் இருக்குது. பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஆலையில் பிரேசிலியன் ஹெல்த் ரெகுலேட்டரி ஏஜென்சி வந்து ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. மார்ச் 11ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் எந்த அப்சர்வேஷன் இல்லாமல் வெற்றிகரமாக இந்த ஆய்வு முடிந்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க IOL கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபார்மா. JSW ஸ்டீல் ஹிந்து பத்திரிகையில் வந்து ஒரு செய்தி குறித்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. எலக்டோரல் பாண்ட்ஸ் குறித்தான செய்தி. என்ன செய்தி? இன்ஃபோசிஸ், பயோகான், JSW ஸ்டீல், சாய் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து JDS கட்சிக்கு வந்து எலக்டோரல் பாண்ட்ஸ் வழியாக நிதி நன்கொடை வழங்கியிருப்பதாக ஹிந்து பத்திரிகையில் சொல்லியிருந்திருக்கிறாங்க. அதற்கு இப்போ JSW ஸ்டீல் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. தவறான செய்தின்ற அப்டேட் கொடுத்துருக்காங்க. 5 கோடி ரூபாய் JDSக்கு நன்கொடை வழங்கவில்லைன்ற அப்டேட் கொடுத்துருக்காங்க JSW ஸ்டீல். டிஷ்மன் கார்போஜன் தற்போது அப்டேட் இருக்குது. சைனா ஷாங்காயில் இருக்கக்கூடிய ஆலையில் பிரேசிலியன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஏஜென்சி வந்து ஆய்வு நடத்தியிருக்கிறாங்க. அது வெற்றிகரமாக முடிந்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க டிஷ்மன் கார்போஜன். HG இன்ஃப்ரா இன்ஜினியரிங் தற்போது அப்டேட் இருக்குது. அவங்களுக்கு ஒரு புது ஆர்டர் கிடச்சிருக்கு. ஜோத்பூர் வித்யுத் வித்ரான் நிகம் லிமிடெட் கிட்டேருந்து ஸ்டாக்வெல் சோலார் சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெடுடன் இணைந்து ஜாயிண்ட் வெஞ்சரில் செய்கிறாங்க. அதற்கு தான் கிடச்சிருக்கு. 4 ப்ராஜெக்ட்ஸ் கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே சோலார் பிஸ்னஸ். முதல் ப்ராஜெக்டுடைய மதிப்பு 156 கோடி ரூபாய். இரண்டாவது ப்ராஜெக்டுடைய மதிப்பு 396 கோடி ரூபாய். மூன்றாவது ப்ராஜெக்டுடைய மதிப்பு 314 கோடி ரூபாய். கடைசி ப்ராஜெக்டுடைய மதிப்பு 160 கோடி ரூபாய். லெமன் ட்ரீ ஹோட்டல்ஸ் தற்போது அப்டேட் இருக்குது. அகர்தலா திரிபுராவில் அவங்க புது ஹோட்டலை திறக்கிறாங்க. நிதியாண்டு 2027 இந்த ஆப்ரேஷன்ஸ் துவங்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. 80 அறைகள் கொண்ட ஹோட்டலாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க லெமன் ட்ரீ ஹோட்டல்ஸ். பார்ட்ரானிக்ஸ் இந்தியா தற்போது அப்டேட் இருக்குது. மார்ச் 21ஆம் தேதி ஃபண்ட் ரைசிங் குறித்து முடிவெடுக்க போகிறதாக சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ரைட்ஸ் இஷ்யூ வழியாக ஃபண்ட் ரைசிங் பண்ணுவதற்கு முடிவெடுக்க போகிறதாக சொல்லியிருக்கிறாங்க மார்ச் 21ஆம் தேதி. ஃபைசர் குறித்து CNBC TV 18 கிடைத்த ஒரு தகவல். சென்சடைன் டூத் பேஸ்ட் உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனியில் அவங்க ஸ்டேக் வைத்திருக்கிறாங்க. 32% ஸ்டேக். அதை 24% குறைக்கிறதுக்கு அவங்க முடிவு செய்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க CNBC TV 18. சுப்ரஜித் இன்ஜினியரிங் குறித்து CNBC TV 18 கிடைத்த தகவல். நிதியாண்டு 2025 ரெவென்யூ growth எவ்வளவு இருக்கும்னு கம்பெனி நினைக்கிறாங்க. அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க CNBC TV 18. அதுலேருந்து கிடைத்தது. டபுள் டிஜிட் growth இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க சுப்ரஜித் இன்ஜினியரிங் 2025 ரெவென்யூ வளர்ச்சி. கெய்னர்ஸ் வித் ஹை வால்யூம் பட்டியலை விரைவாக பார்க்கலாம். இது நேற்றுக்கான டேட்டா. ஹை வால்யூம்னு எப்படி சொல்கிறோன்னா, நேற்று வால்யூமுடன் கடந்த 10 நாளைக்கான ஆவரேஜ் வால்யூமை கம்பேர் செய்து 100% மேலே இருக்கிற சில ஸ்டாக்ஸ். கெய்னர்ஸ்ன்னு சொல்லும்போது ஷேர் ப்ரைஸ் நேற்று அதிகரித்திருக்க வேண்டும். நவ்கர் கார்ப்பரேஷன் 20% ஷேர் பிரைஸ் உயர்ந்தது. 277% வால்யூம் அதிகரிப்பு. அனூப் இன்ஜினியரிங் 15% ஷேர் பிரைஸும் 540% வால்யூம் அதிகரிப்பு. GPT ஹெல்த் கேர் 13% ஷேர் பிரைஸ் 108% வால்யூம். பிரிசிஷன் கேம்ஷாஃப்ட் 10% ஷேர் பிரைஸும் 330% வால்யூம் அதிகரிப்பு. ஜிண்டால் பாலிஃபிலிம் 8% ஷேர் பிரைஸ் 639% வால்யூம். ஆட்டம் வேல்வ்ஸ் 8% ஷேர் பிரைஸ் உயர்ந்தது. 140% வால்யூம் அதிகரிப்பு. ரிலையன்ஸ் இன்ஃப்ரா 8% ஷேர் பிரைஸ் அதிகரித்தது. 283% வால்யூம் அதிகரிப்பு. GM ப்ரூவரிஸ் 6% ஷேர் பிரைஸும் 147% வால்யூம் அதிகரிப்பு. காதிம் இந்தியா 5% ஷேர் பிரைஸ் 117% வால்யூம். ஜென்சார் டெக்னாலஜிஸ் 5% ஷேர் பிரைஸ் உயர்ந்தது. 240% வால்யூம் அதிகரிப்பு. செல்லோ வேர்ல்ட் 5% ஷேர் பிரைஸும் 225% வால்யூம் அதிகரிப்பு. லூசர்ஸ் வித் ஹை வால்யூம் பட்டியலில் கோஃபோஜ் 7% விழுந்தது. 213% வால்யூம் அதிகரிப்பு. நேற்று நம்ம செய்தி பார்த்துருந்தோங்க. யூஎஸ்ஏல IPO அறிவிப்பதாக இருந்தாங்க, அதை கைவிட்டுட்டாங்கன்ற செய்தி பார்த்துருந்தோம். அது கூட காரணமாக இருந்திருக்கலாம். அகர்வால் இண்டஸ்ட்ரீஸ் 6% வீழ்ச்சி 151% வால்யூம் அதிகரிப்பு. இந்தியா ஷெல்டர் ஃபினான்ஸ் 4% விழுந்தது. 146% அதிகரித்தது வால்யூம். MK குளோபல் 4% விழுந்தது. 320% வால்யூம் அதிகரிப்பு. ரிலாக்ஸோ ஃபுட்வேர் 4% வீழ்ச்சி 126% வால்யூம் அதிகரிப்பு. ஆஸ்ட்ரா லிமிடெட் 3% விழுந்தது. 130% வால்யூம் அதிகரிப்பு. சரிங்க, இதுதான் சில விஷயங்கள் என்னுடைய பார்வைக்கு எட்டியது. நன்றி, வணக்கம்.